நம்ம டாமை வந்து விட்டுட்டு போக போகிறோம். விஷயோட செல்லக்குட்டி இதுதான் நம்ம லோக்கல் கைடு. இன்றைக்கி நம்மளை கூப்பிட்டு போக போகிறாங்க. 3 குட்டே பிஸ்கெட்டு, 2 வாட்டர் பாட்டிலு. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். போகிற வரல தின்னுங்கனே 14 கிலோமீட்டர்ஸ் ஒன் வே ட்ரெக்கிங். அப்புறம் ரிட்டர்ன் அகைன் 14 கிலோமீட்டர்ஸ். 4 மஹினா ஒன்லி ட்ரெக்கிங். ஒரு 4.5 hours அப்படியே நடக்க போகிறோம் தொடர்ந்து. அதுவும் எதில் ரோட்லலாம் கிடையாது. இருக்கு பாருங்கள், இந்த ட்ரெயின் ட்ராக்கில் தான் ஆக்சுவலாக நடக்க போகிறோம். ரோட் ட்ரெக்கிங், ட்ராக் ட்ரெக்கிங். இங்கேருந்து வந்து 14 - 2 = 12. மண்டை காஞ்சிரும், முடிஞ்சு சொல்லி கொல்லி ஹில்ஸ்ன்ற பாருங்க. திருப்பி ஐயோ தூத்சாகர் ஃபால்ஸ் 14 கிலோமீட்டர்ஸில் வந்து ஆக்சுவலாக ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அத்தாடி ட்ரெயினா. சரி, இப்போ ட்ரெயின் போயிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ ரோடை கிராஸ் பண்ணுன்ற வருது பாரு. ட்ரெயின் ட்ராக்கை கிராஸ் பண்ணி வரும். என்ன பையா ஜாகிங்லாம் பண்ணுறீங்க? நாக்கெல்லாம் தள்ளல. ட்ரெயின் ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல், இந்த கல் கூழாங்கல்ல, அது பேர் என்ன கல்? ஐயோ பெரிய பெரிய கல். அவ்வளோதான் 3 கிலோமீட்டருக்கு ஒருத்தன் சட்டையே கழட்டிட்டான். ஃபுல் டீஹைட்ரேஷன். ஸ்நாக்ஸ் காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் பிரச்சனை. நமக்கு சோறு தான் முக்கியம். பிகிலு ஓகையா மருகையா சாலா. ஐயோ இங்கே ஏதாவது ஒரு கடை போட்டு ஒரு ஜூஸ் கடை இருந்தால் நல்லா இருந்திருக்கும். என் கண்ணுக்கு எல்லாமே இங்கே ஜூஸ் கடையாக தெரியுது. டைம் ஃபார் ரெஸ்ட் டைம். மொச்சக் பொச்சக் பச்சக் அப்படி சொல்லி விளாட போகிறோம். நம்ம கைடு பார்த்தீங்கன்னா ஏதோ வானத்தில் ஏதோ பார்த்துட்டு இருக்காரு. லயன் டைகர் குச் தேக்கா அனிமலா இத்தனா பட இதுக்கு முன்னாடி வந்து இது இருந்ததான். இது வந்து உடஞ்சி போயிடுச்சான். ஓகே, லண்டன் பிரிட்ஜில் போகிறோம். நம்ம லண்டன் பிரிட்ஜ் ஃபால்ஸ் கிட்ட போவோம். கிட்ட போய் கண்ணி போகணும். லண்டன் பிரிட்ஜை பார்த்தாச்சு. நீங்கள் லண்டன் பிரிட்ஜை மட்டும் தான் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஐ பிலீவ் யூ ஆர் குட் கைஸ். இங்கே ஆக்சுவலாக வந்து துத்சாகர் வியூ இருக்குது. ஃபைனலி दूधसागर वाटरफॉल. அந்த பிரிட்ஜுக்கு போகிற பாதை எப்படி இருக்குன்றது பாருங்க. उसको दिखाओ भैया, वो सब दिखाओ. हाय. ஸோ கைஸ், நிலமையா பாருங்க. அந்த பையன் நிலமையா பாருங்க. இப்போ சப்போஸ் ட்ரெயின் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோன்னா இந்த சைடு ஓரமாக இறங்கிடும். ஓ, ஜாலியாக ட்ரெயினில் போகிறவங்களுக்குலாம் இந்த அனுபவம் கிடைக்காது. दूधसागर वाटरफॉल्स. இது வந்து கீழே இருக்கிற ஃபால்ஸு. செம்ம ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ கைஸ், ஆல்ரெடி ஒரு ட்ரெயின் பார்த்துருப்பீங்க. இது வந்து 2வது ட்ரெயின். ஓ வருது பாருங்க நம்ம தலைவன். என்ன கற்றுறாங்க எல்லாரும். செம்ம கற்றுறாங்க எல்லாரும். என்ன ஊழ விட்றாங்க. இந்த டனல் எப்படி இருக்குன்றதை பாருங்களேன். ஒரு மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு ஹாப்பினஸ். ஆக்சுவலாக வீடியோவோட ஹாப்பி பார்ட் பார்த்தீங்க, வீடியோவோட எண்டிங் பார்ட்டையும் பாருங்கள். இதில் இவ்வளோ கஷ்டமும் இருக்குது. ஒரு 6 கிலோமீட்டர் வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டடான் அதே ஒரு ட்ரெயின். நம்ம வச்சிருக்க வண்டியில் दूधसागर ஃபால்ஸ்க்கு நம்ம ரீச் ஆகிருக்கோம். ஸோ ஹாப்பி. ஸோ வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பே பார்க்கிங். இப்போ இந்த கைடு வந்து பார்த்திங்கன்னா என் வீட்டு வாசல்லையே நீங்கள் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம டாமை வந்து விட்டுட்டு போக போகிறோம். விஷயோட செல்லக்குட்டி நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பெரிய விஷயம் பண்ண போகிறோம். दूधसागर வாட்டர்ஃபால்ஸ்க்கு ட்ரெக்கிங், அதுவும் சீக்ரெட் லொக்கேஷனுக்கு போக போகிறோம். மோட்டோ விளாகிங் செட்டப்லேருந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நார்மல் செட்டப்புக்கு வருவோம். ஓகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளம்லேருந்து இப்படி நம்ம ஒரு லோக்கல் கைடை எடுத்துட்டோம். அந்த லோக்கல் கைடு வந்து நம்மளை வண்டியில் கூட்டிகிட்டு ட்ரெக்கிங் பாயிண்ட் வரைக்கும் பைக்கில் போவாங்க. அப்புறம் அங்கே போய் பார்க்கிங் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு போவாங்க. ஹாய் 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 ஹமாரா லோக்கல் கைடு. இதுதான் நம்ம லோக்கல் கைடு. இன்றைக்கி நம்மளை கூப்பிட்டு போக போகிறாங்க. 2 லிட்டர் வாட்டர் பாட்டிலு, 3 குட்டே பிஸ்கெட்டு, 2 வாட்டர் பாட்டிலு. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். போகிற வரல தின்னுங்கனே போகிறோம். ஃபுல்லாக தின்னுங்கனே போகிறோம். 6 மணி நேரம் ட்ரெக்கிங் அப்படியே நடந்து போக போகிறோம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வர போகிறோம். ஸோ இதான் பிளான். ஸோ தீஸ் ஆர் அவர் குரூப் மேட்ஸ். போகலாம். ஸோ கைஸ், ஃபைனலி ஸோ வந்தாச்சு. ஸோ ஆக்சுவலாக இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வந்து ஒரு பெரிய ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து நம்மளோட கைடு. பையா एक और बार ஹாய் டு ஆல் மை ஃபேமிலி அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஸ்குவாட். ஆக்சுவலாக இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர்ஸ் ட்ரெக்கிங்கு டு தட் பர்டிகுலர் பாயிண்ட்டு. நம்ம பின்னாடி ஏதோ ட்ரெயின் சத்தம் கேட்குது, தெரியும்னு நினைக்கிறேன் ட்ரெயின். ஆமாம், ஸோ ட்ரெயின் ஆக்சுவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ 14 கிலோமீட்டர்ஸ் ஒன் வே ட்ரெக்கிங், அப்புறம் ரிட்டர்ன் அகைன் 14 கிலோமீட்டர்ஸ். ஸோ ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock எண்ட் ஆகும்னு சொல்லிட்டு
இப்போதைக்கு உள்ள பிளானு. அப்படியே ஃப்ரண்ட்டில் காட்டுறேன், மூஞ்சே காமிச்சிருந்தா உங்களுக்கு போர் அடிச்சிடும். இதுதான் ட்ரெயின் ட்ராக். இந்த ட்ரெயின் ட்ராக்கில் வந்து நம்ம ஆள் கூட அப்படியே இப்போ நடக்க ஆரம்பிக்கிறோம். டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 10 மணி. அப்படியே எவ்ரி ½ அன் ஹவருக்கு வந்து உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸோட தண்ணி அப்படியே சைடில் ஓடிக்கிட்டே இருக்கும். रिवर के लिए ना जीप सफारी रहता है गाड़ी से जाने के लिए. रिवर पे गाड़ी जाते हैं? नहीं, जीप सफारी रहता है ना, ये रिवर के लिए अभी 4 महीना बंद रहते हैं. क्यों? ऐसा इधर ब्रिज भी ऐसा कुछ बना नहीं है गाड़ी ऊपर से जाने के लिए. गाड़ी क्रॉस नहीं हो सकता. ओके. इसके लिए ओनली 4 महीना ट्रैकिंग चालू रहते हैं. ஓகே. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜீப்பு கார் எல்லாமே வந்து இந்த சைடு தான் போவோம். ஆனால் ஆக்சுவலாக இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களாம். இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும். ट्रैकिंग ओनली 4 महीने चालू रहते हैं. 4 महीना ओनली ट्रैकिंग. अक्टूबर 15 ट्रैकिंग चालू हो जाएगा और अक्टूबर नवंबर डिसंबर जैन फेब्रुवरी. ஸோ 4 மாதம் மட்டும்தான் ட்ரெக்கிங் அலௌடு. 4 months ஒன்லி ட்ரெக்கிங் அலௌடு. ஸோ அது முன்னாடி போகிறாங்க பாருங்கள், இதுதான் நம்ம டீமு. அது வந்து நம்ம கைடு, பறக்கிறாரு கைடு. இந்த ட்ரெக்கு வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும், ஏன்னா எதுவுமே இன்க்ளைண்டு கிடையாது, எல்லாமே ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறோம். ஆனால் என்ன 12-14 கிலோமீட்டர் கிட்ட போக போகிறோம். ஒரு 4.5 hours அப்படியே நடக்க போகிறோம் தொடர்ந்து. அதுவும் எதில் ரோட்லலாம் கிடையாது, இருக்கு பாருங்கள், இந்த ட்ரெயின் ட்ராக்கில் தான் ஆக்சுவலாக நடக்க போகிறோம். ஸோ எக்ஸைட்டடாக இருக்குது. சூப்பரான ஒரு கிளைமேட்டு கம்பெனி கொடுக்குது. இங்கே மழை பெஞ்சிட்டு இருந்ததுன்னா செம்ம டஃப்பாக இருந்திருக்கும். பட் கிளைமேட்டு செம்மையாக கம்பெனி கொடுக்குது இன்றைக்கி. கிளைமேட்டு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படியே கொஞ்சம் இருட்டிடும், அப்புறம் கொஞ்சம் வெயில் அடிக்கும். ஓகே, ஸோ கண்டினியூ த ஜர்னி. ட்ராக்லேயும் போகலாம், ரோட்லேயும் போகலாம். ரோட் ட்ரெக்கிங், ட்ராக் ட்ரெக்கிங். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு ரயில்வே பர்சனை மீட் பண்ணியிருக்கோம். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற கேபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம பாட்டுக்கு ட்ரெயினில் கோவாக்கு புக் பண்ணால் ஜாலியாக அப்படி போயிடும் பார்த்திங்களா. அதுக்கு பின்னாடி இவ்வளோ பேரோட உழைப்புகள் இருக்குது. ஒரு 2 கிலோமீட்டருக்கு தான் வந்திருப்பேன் ட்ரெக்கிங்க்கு, ஓகேவா. ஸோ அந்த 2 கிலோமீட்டருக்கே வந்து பார்த்திங்கன்னா நாக்கு தள்ளுது எப்பா. ஸோ இங்கேருந்து வந்து 14 - 2 = 12. மண்டை காஞ்சிரும், அவ்வளோதான், முடிஞ்சு சொல்லி பாரு. ஏதோ ட்ரெயின் வரல, ஏதோ அவன் பாருக்கு ஜாலியாக போயிட்டுருக்கான் அப்படியே. சரி, நம்ம ட்ராக்கில் போவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ராக்கில் போகிறது ஆக்சுவலாக கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஆனால் ட்ராக்குக்கு சைடில் இப்படி ஒரு பாதையில் போகிறது வந்து கொஞ்சம் முட்டி தேயாமல் சேவ் பண்ணுது. ஸோ கொல்லி ஹில்ஸுன்ற பாருங்கள் திருப்பி. ஐயோ, தூத்சாகர் ஃபால்ஸு கொல்லி ஹில்ஸுன்னு தான் பாருங்கள் பொட்டுன்னு. ஐயோ இன்னா ராஜு பாய். ஸோ தூத்சாகர் ஃபால்ஸ் ட்ரெக்கிங். ஸோ இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அக்டோபரில் ஓப்பன் ஆன உடனே ஃபஸ்ட்டாக தான் வந்தாச்சு. ஏன்னா இந்த டைமில் அக்டோபரில் வந்தீங்கன்னா மழை பெய்யாது, ஜாலியாக இப்படி நடந்து போகலாம். ட்ரெயின் ட்ராக்கில் இப்படி ஜாலியாக நடந்து போகலாம். மற்ற டைமில் வந்தீங்கன்னா மலையில் நனைஞ்சிக்கிட்டே ட்ரெக்கிங் பண்ணுவீங்க. அதே மாதிரி வரப்போ பார்த்திங்கன்னா நிறையா பேக், நிறையா வந்து மிக்சரு, சிப்ஸு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். போகிறப்போ அப்படியே நொறுக்குன்னு தின்னுக்கிட்டே போகலாம். என்ன ராஜுபாய் சொல்கிறது கரெக்டு தானே. 2 hours ட்ரெக்கிங் பண்ணி வந்திருப்போம். ஒரு 5 to 6 kilometers கிட்ட வந்திருப்போம். பின்னாடி பார்த்திங்கன்னா ட்ரெயின் ட்ராக்லேயே வரும். ஆத்தாடி ட்ரெயின் வருது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராக்கில் போனால் ட்ரெயின் வருதுன்னு சொல்லிட்டு கீழே ஆக்சுவலாக இறங்கியிருக்கோம். 14 kilometers வந்து ஆக்சுவலாக ஒரு 4 kilometers இருக்கும். ஆத்தாடி ட்ரெயினாக. ஹலோ பையா, ஹாய் ராஜு பாய். இதுதான் ஆக்சுவலாக ட்ரெயின். நம்ம வந்து எப்படியே தூத்சாகருக்கு ட்ரெக்கிங் போகிறோம். இப்போவே டிஹைட்ரேட் ஆச்சு, செம்மையாக டிஹைட்ரேட் ஆச்சு. உங்களுக்கு நான் பேசுகிறது கேட்குமான்றது எனக்கு தெரியல. பட் ஸ்டில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கத்தி பேசுகிறேன். போயிட்டே இருக்கு ட்ரெயின். ட்ரெயினுக்கு பேக் சைடு ஒரு இன்ஜின். வா, கொய்யால எவ்வளோ பெரிய ட்ரெயின். நம்ம இப்படி தான் ட்ரெக்கிங் வந்தோம். நம்ம கைடு பார்த்தீங்கன்னா நீ வரமாட்டே ட்ரெக்கிங் பண்ணி, நான் போய் உட்காடுறேன்னு சொல்லிட்டு அவர் போய் உட்காந்துட்டாரு. சரி, இப்போ ட்ரெயின் போயிடுச்சான்னு பார்ப்போம். இப்போ ரோடை கிராஸ் பண்ணுன்ற வருது பார். ட்ரெயின் ட்ராக்கை கிராஸ் பண்ணி வரும். செத்தம் 3 கிலோமீட்டர் தாண்டி கம்ப்ளீட் பண்ணியிருக்குமா இப்போ வரைக்குமே. ஆத்தாடி, அதுக்குள்ளே ஒரு ட்ரெயின்.
என்ன பையா ஜாகிங்லாம் பண்ணுறீங்க? நாக்கெல்லாம் தள்ளல. சரி, ட்ரெயின் ட்ராக்குக்கு ஒரு பாய். இப்படி காட்டுக்குள்ளே போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு 3 கிலோமீட்டரில் எனக்கு என்ன ஆச்சுன்றதை நான் சொல்கிறேன். ட்ரெயின் ட்ராக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல், அந்த கல் கூழாங்கல்ல, அது பேர் என்ன கல்? ஐயோ, பெரிய பெரிய கல், அவ்வளோதான். சரிங்களா? அது பேர்லாம் கேட்காதீங்க. ஐ நோ லிட்டில் பிட் ஒன்லி. ஓகே, ஸோ அந்த கல்லில் வந்து நடந்து வரப்போ கால்லாம் அப்படியே முறுக்கும், ட்விஸ்டி டர்னுன்னு. ஸோ அப்படியே ட்ரெயின் ட்ராக் சைடில் ஒரு பாதை இருக்கும். அந்த பாதையில் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஐ திங்க் அது ஒரு பெட்டர் ஆப்ஷன் ரயில்வே ட்ராக் பதில். எனக்கு முன்னாடி போனவங்களா அப்படியே சினாரியோ பாருங்களேன். 3 கிலோமீட்டருக்கு ஒருத்தன் சட்டையை கழட்டிட்டான், இன்னொருத்தவன் கொஞ்ச நேரத்தில் செருப்பு கழட்டிடுவான். அவங்க பாரு முடியலன்னு சொல்லிட்டு ஒரு 3 கிலோமீட்டருக்கே சட்டையை கழட்டிட்டு வாக்கிங். ஃபுல் டீஹைட்ரேஷன். ரயில்வே ட்ராக்கு, ரயில்வே சைட் ட்ராக்கு, அப்புறம் ஒரு ஆஃப் ரோடிங். ஸ்நாக்ஸ் தீர்ற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஸ்நாக்ஸ் காலி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தான் பிரச்சனை. ஏன்னா நமக்கு சோறு தான் முக்கியம். பிகில் 3 தான் கம்ப்ளீட்டட் அவுட் ஆஃப் 14. இன்னும் ஒரு 11 இருக்குது. சேகர் செத்தான். ஸ்நாக்ஸ் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஏன் பயம்? ஸ்நாக்ஸ் தின்னுக்கினே போவோம். குட் டே பிஸ்கெட் காலி ஆச்சு அப்படின்னா ஓகையா மறுகையா சாலா. ஐயோ, இங்கே ஏதாவது ஒரு கடை போட்டு ஒரு ஜூஸ் கடை இருந்தால் நல்லா இருந்திருக்கும். என் கண்ணுக்கு எல்லாமே இங்கே ஜூஸ் கடையாக தெரியுது. ஹாலுசினேஷன். இன்ஸ்டாகிராம் ரீல் போடுறவங்களாம் வந்து ஈஸியாக உங்களுக்கு அது ஒரு கிளிப்பிங்காக தான் தெரியும். பட் அதுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு பெரிய விஷயங்கள் இருக்குது. இறங்கி பார்த்தா தான் தெரியும் வேலை. ஸோ ராஜுபாய், ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்டு டைமாக. ஸோ நம்ம கைடு எல்லாருமே இங்கே வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. நம்ம ஆள் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி எடுத்துக்கிட்டு இருக்காரு. एंजॉय करो भैया. तो गाइस टाइम फॉर रेस्ट टाइम. अभी तक कितना दूर हो गया? 6 किलोमीटर. 6 கிலோமீட்டர்ஸ் நடந்து வந்திருக்கோம். ஸோ 6 கிலோமீட்டர்ஸ்க்கு கழிச்சு பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ரெஸ்ட் ஏரியா இருக்குது. ஆனால் நம்ம லோக்கல்ஸ் நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம். பட் ஆனால் ஃபாரினர்ஸ் பார்த்திங்கன்னா சும்மா தொயின்னு போயிடுறாங்க. யுவர் குட் நேம் भैया? प्रवीण. ओके, यू आर फ्रॉम हैदराबाद एरिया? मलकाजगिरी. ओके भैया, थैंक यू सो मच. போட்டுக்க भैया, हम लोग ऐसा करते. ஓகே, நெக்ஸ்ட் டைமில் வந்து கூழாங்கல் எடுத்து அப்படி மொச்சக் பச்சக் அப்படி சொல்லி விளாட போகிறோம். லொச்சக். இங்கே இருக்கு பாருங்க வாட்டர் கிராசிங். அப்படிப்போ நம்ம மட்டும்தான் எப்படி வந்தோமோ அப்படியே இருக்கும். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சிம்பிள். குட் டே பிஸ்கெட், வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்துருங்க. ஸோ நம்ம ட்ரெக்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் வந்து ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களே நம்ம மீட் பண்ணியிருக்கோம். ப்ரோ, ப்ளீஸ் இன்ட்ரடியூஸ் யுவர் செல்ஃப். Yeah, come on man. What is your good name? Hi, my name is Ravi. So you are from Hyderabad. Area name? SR Nagar. Okay bro, nice to meet you. There are 2 people. ஐயோ, நான் எதுக்கு இங்கிலீஷில் vlog பண்ணுறேன், மறந்து போயிட்டேன். ஸோ என்னென்னா 2 பேர் வந்திருக்காங்க, இன்னும் 2 பேர் வந்திருக்காங்க. அவங்களும் ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம கைடு பார்த்தீங்கன்னா ஏதோ வானத்தில் ஏதோ பார்த்துட்ருக்காரு. லயன் டைகர் குछ देखा? சக்கரானா என்ன பையா? அனிமலா? ब्रेन डैमेज आगे जा रहे. सो गाइस, इसका नाम है रेड पांडा. तो ये बहुत रेयर स्पीशीज है. நான் எதுக்கு ஹிந்தியில் விளாக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் விளாக் பண்ணேன், இப்போது ஹிந்தியில் விளாக் பண்ணிகிட்ருக்கேன். ஐயோ, கன்ஃபியூஷன். கிராப்ஸ் காட்டுறாங்க. அத்தாடி கிतना बड़ा और इसके से बड़ा भी रहता है. ஸோ அங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. கரெக்டாக வந்து ஒரு 6.5 கிலோமீட்டர்ஸில், அந்த 6.5 கிலோமீட்டர்ஸில் ரெஸ்ட் ஏரியாவில் யார் வேணுமோ தூங்கிக்கிறது தூங்கலாம். ட்ரெக்கிங் போயிட்டு வரவங்க வரலாம். அண்ட் தீஸ் பீப்புள் ஆர் கம்மிங். வந்து ட்ரெக்கிங் பாதை. இந்த தண்ணி தான் அப்படி கேட்குதா? அந்த 2 மலைக்கு நடுவில் போனோன்னா அந்த ஃபால்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்படியே காட்டுக்குள்ளே போகணும். क्या नाम क्या बोलते भैया? इधर हम लंदन ब्रिज बोलते हैं इसको. इधर लंदन ब्रिज, मिनी लंदन ब्रिज. There is no London here, but ऐसा மூவ் करके नीचे गिरता. இதுக்கு முன்னாடி வந்து இது இருந்ததான், இது வந்து உடஞ்சி போயிச்சான். ஓகே, லண்டன் பிரிட்ஜில் போகிறோம் நம்ம. लंदन ब्रिज. आताड़ी ஆனால் இப்படி ஆடுது. एक साइड में आ जा भैया. आई एम पावम. लंदन ब्रिज ட்ரெயின் ட்ராக்கு, அப்புறம் லண்டன் பிரிட்ஜும் நம்ம லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. ஃபால்ஸ் கிட்ட போய் கண்டிப்பாக லண்டன் பிரிட்ஜை பார்த்தாச்சு. நீங்கள் லண்டன் பிரிட்ஜை மட்டும் தான் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஐ பிலீவ் யூ ஆர் குட் கைஸ். இங்கே ஆக்சுவலாக வந்து துத்சாகர் வியூ இருக்குது. ஸோ வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்றத.
உங்களுக்கு தெரியுதான்றது தெரில, பிரைட்னஸ் குறைக்கவா, வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ எல்லாருமே ஆக்சுவலாக எக்ஸாஸ்ட் ஆகிட்டோம். ஸோ ட்ரெயின் வரப்போகுது. ஸோ ட்ரெயின் இப்படி போயிட்டு அப்படி சுற்றிட்டு அப்படி நேரம் அங்கே போகுது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்படி சுற்றிட்டு அந்த சைடு போகிறோம். ஸோ திஸ் இஸ் தட் வியூ. ஃபைனலி தூத்சாகர் வாட்டர் ஃபால். ஸோ வந்தாச்சு. ஸோ இதுதான் துத்சாகர் வாட்டர் ஃபால்ஸோட மெயின் என்ட்ரன்ஸ். லாட் ஆஃப் ஃபேமிலிஸும் இங்கே நிறைய பேர் வராங்க ஆக்சுவலாக ட்ரெக் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே தெரிஞ்சு பாருங்கள் ஃபால்ஸு. லோவர் ஃபால்ஸ் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழ் வழியாக போகணும். பட் ஆனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணிட்டு நம்ம வந்து மேல் வழியாக போய்ட்டு பிரிட்ஜுக்கு போகிறோம். அந்த பிரிட்ஜுக்கு போகிற பாதை எப்படி இருக்குன்றது பாருங்கள். உத்தோதிக்கா பையா वो सब दिखाओ, अभी मेरे को दिखाओ. ये एक हाफ किलोमीटर बाकी ऊपर ब्रिज जाने के लिए. ஓகே, இப்போ வந்து ½ கிலோமீட்டர் வந்து ட்ரெக்கிங் பண்ணி நம்ம பிரிட்ஜை பார்க்க போகிறோம். हाय, ये मेरा गाइड है, मैंने கூட்டிட்டு வந்தாரு. इधर से उधर जाना पड़ेगा. ஸோ கைஸ், என் நிலமையை பாருங்கள், அந்த பையன் நிலமையை பாருங்கள். ஆத்தாடி எவ்வளோ பெரிய டனல் நம்பர் 13. தண்ணி ஊற்றுதையா உள்ளே போ. சீரியஸாக சொல்கிறேன், சரியான வியூ. இப்போ சப்போஸ் ட்ரெயின் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோன்னா இந்த சைடு ஓரமாக இறங்கிடும். அதுக்கேற்ற மாதிரி டனல் இடம் கொடுத்துருக்காங்க. டனலோட ஹைட்டு ட்ரெயினோட ஹைட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்தாச்சு கைஸ், ஃபைனலி வந்தாச்சு உங்களுக்காக தூத்சாகர். हाँ 14 kilometers trekking DUDHSAGAR waterfalls. ஆமாம், ஃபைனலி ஜாலியாக ட்ரெயினில் போகிறவங்களுக்குலாம் இந்த அனுபவம் கிடைக்காது. ஆமாம், என்னால் பேச முடியல, அந்த அளவுக்கு ஸ்டீப்பாக இருந்தது. தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ். அப்பாடா, காற்றடிக்கிறாங்க. The train track is here. Bridge number 128 Sala 3 R2 R1 காமிச்சிருவோமா? என்ன ராஜு பாய் செத்துட்டான். அடே குரங்குப்பா, இருடா. ரெடி, 3 2 1. இது வந்து கீழே இருக்கிற ஃபால்ஸு. எப்படி இருக்கு? அப்படியே மேலே காட்டுறேன் பாருங்க. டான் டான், வேற லெவலில் இருக்கு. கிட்னா ஃபோர்ஸ் பையா. ட்ரெக்கிங் பண்ணி டயர்ட் ஆகிட்டு இங்கே வந்து ஃபால்ஸை என்ஜாய் பண்ணவே தோணல. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆழம்னு. ஒய்யோ, அங்கே தான் ட்ரெக்கிங் பண்ணோம். இங்கேருந்து 4 கிலோமீட்டர் அப்படியே காட்டுக்குள்ளே வந்து இப்படி செம்ம ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸு. ட்ரெயின் வருதான் பாப்பா. நிறையா இருக்குல்ல ஃபால்ஸு. மேலே பார்த்தீங்கன்னா அங்கே ஊற்றுது 1 2 3 4 அப்படியே கிட்டே வருது. வேறு லெவல். ஆனால் ஃபால்ஸு வா. இப்போ என்ன பண்ண போகிறோம், ட்ரோன் எடுத்து அப்படியே மேலே பறக்க விட்டு இங்கே போகிறோம், இங்கே போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோம். வாங்க, ட்ரோன் ஷாட்ஸ். 3 2 1. Run free and dive into the sky. Hear the wind crying out its prayer. Why are we so ashamed to be alive? Break the chains and our freedom's ours to take.
talk behind your back. Chase a light when the world is getting darker. I have a dream where love's the only side. So take my hand, join the army of the shadows. Going harder, we are more than numbers, standing in this hate. Going louder, we are all one color, standing in their way. Join the army of the shadow. Join the army of the shadow. Join the army of the shadows, shadows, shadows. Join the army of the shadows. Join the army of the shadows. Going harder, we are more than numbers, standing in their shade. Going louder, we are all one color, standing in their way. ஆல்ரெடி ஒரு ட்ரெயின் பார்த்துருப்பீங்க. இது வந்து ரெண்டாவது ட்ரெயின். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ட்ரெயின். அட இருற அப்ரண்டிஸுங்களா, சும்மா இருங்கடா, சவுண்டு போட்டுட்டு இருக்கீங்க. ஸோ வருது பாருங்க நம்ம தலைவன். பேசஞ்சர் ட்ரெயின் எல்லாம் கத்துவோமா? பையா நீச்சா, பையா சேஃப்டி ஃபர்ஸ்ட். அப்படியே போனை பிடிக்கலாம். சூப்பர்மேன். என்ன கத்துறாங்க எல்லாரும், செம்ம கத்துறாங்க எல்லாரும். பேசஞ்சர் ட்ரெயின் எப்படி இருக்குன்றத பாருங்க.
என்ன கத்துறீங்கடா இருங்கடா. டேய் ராஜு பாய், ஹலோ ராஜு பாய். என்ன ஊழ விடுறாங்க? பையா பாய். பையா இப்போ பார்க்கணும். பேசஞ்சர் ட்ரெயினில் வந்தால் இதுதான் பிரச்சனை. வந்தீங்கன்னா ஒரு 10 செகண்டுக்கு தான் உங்களால் ஃபால்ஸ் பார்க்க முடியும். ஆனால் எஃபர்ட் போட்டு 14 கிலோமீட்டர்ஸ் ட்ரெக்கிங்கு, நம்ம ஆஃப் ரோடிங்காக இருக்கட்டும், லண்டன் பிரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை கல் மேலே ஏறி வரதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஏறி வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு ஆசமான ஒரு வியூ கிடைக்கும். ஸோ ராஜு பாய் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டனல் நம்பர் 112. இது பார்த்தீங்கன்னா 60 kg. ஸோ டனல்குள்ளே போக போகிறோம். ரொம்ப பயங்கரமாக இருக்கும் போது. பாய் பையா, பாய். அரே பாய் பையா, லவ் யூ பையா. அப்படியே உங்களுக்கு இருட்டாயிரும். இந்த டனல் எப்படி இருக்குன்றதை பாருங்களேன். ஒரு மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு ஹாப்பினஸ் ஆக்சுவலாக. ஸோ இதுதான் வந்து செகண்ட் டனல். ஸோ வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெக்கிங் ரூட்டில் வந்தோம். இப்போ போகிறப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு டனல் ரூட்டில் போகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ராக் டு ட்ராக்கு, அந்த ஸ்டேஷன்லேருந்து இந்த ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 14 கிலோமீட்டர்ஸ் வருது ட்ரெக்கிங்கு, ஒன் வே. பட் ஆனால் நம்ம வந்து இப்படி ஒரு குறுக்கு சந்துலேருந்து நம்ம வந்ததுனால 9.5 கிலோமீட்டர்ஸ். இது என்ன ஷார்ட்கட்டா? ஷார்ட்கட்டா பாய்? ட்ரெயின் ட்ராக்குக்கு ஒரு ஹாட்டின் பாய் பாய். நான் ப்ரோ. ஸோ கைஸ், நீங்கள் வந்து நல்ல பாட்டை தான் பார்த்துருப்பீங்க. ஸோ எண்டிங் பாட்டை நீங்கள் பார்க்கலையே, அப்படியே கொஞ்சம் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக மழை, த ரெயின்ஸ் எவ்ரிவேர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் வரப்போ திருப்பி வந்து 14 கிலோமீட்டர் ட்ரெக்கிங் பண்ணி வரணும். டைம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 5 மணி. ஓகேங்களா? ஸோ நல்லா சினாரியோ, ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, நல்லா வெயிலில் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மழை. வீடியோவோட ஹாப்பி பார்ட் பார்த்தீங்க, வீடியோவோட எண்டிங் பார்ட்டையும் பாருங்கள். இதில் இவ்வளோ கஷ்டமும் இருக்குது. ஒரு 6 கிலோமீட்டர் வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டடான், அப்படியே ஒரு ட்ரெயின் ஓடு வேற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா கூட்ஸ் ட்ரெயின். இதுக்கு ஆஹா, நல்லா காற்றடிக்குது, வேற மாதிரி இல்லை. ட்ரெயின் கோவே கம்மகே நடந்துட்டு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் இருக்கு. பாய் ராஜு பாய், ராஜு பாய், பையா பாய். வீடியோ பார்த்துட்டு இருக்க ராஜு பாய்க்கும் ஒரு பாய். இது கழிச்சு தான் இருக்குது எனக்கு கஷ்டமே. ஸோ கைஸ், தூத்சாகர் வாட்டர் ஃபால்ஸ் இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹோப்ஃபுல்லி இந்த ட்ரோன் ஷாட்ஸ்லாம் வந்து ரொம்ப அமேசிங்காக வந்திருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தயவுசெய்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இந்த மாதிரி வந்தீங்கன்னா இப்படி மேலே ஏறாதீங்க. ஏன்னா கீழே மேலே இறங்கி கீழே உண்டு தான் ஒருத்தர் நேற்று இறந்து போனார். ஸோ அதனால் வராதிங்க. ஸோ ட்ரெயின்லாம் எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய சேட்டைகள்லாம் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த சீரிஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே அடுத்தடுத்த வீடியோலாம் பாருங்கள். அடுத்தது மரலேஸ்வர் ஃபால்ஸு, அப்புறம் கேபி ஃபால்ஸு, இதெல்லாம் வருது. ஸோ ஸ்டே டியூன் கைஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஸோ கைடு பையா சே பாய். அரே ராஜு பாய், பாய் போலோ பாய், பாய் பாய். ஸோ ராஜு பாய் பாய் சொல்லியாச்சு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். हम लोग ऐसे बोलते हैं राजू भाई मतलब डॉन. ஓகே, ஸோ ஆர்டிஸ்ட் நம்ம கைடு பேர். ஓகே, ஸோ ஓகே பாய். எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுக்கு ஒரு பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு 100 சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்கள், என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு.